Dear 5th standard children, today we are going to see the kitchen safety. Previous class நம்ம என்ன பார்த்தோம், ஃபுட் ப்ராமிட் பார்த்தோம் இல்லையா. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஃபுட் எடுத்துக்கணும், பேலன்ஸ் டயட்னா என்னன்றதை பார்த்தோம். டுடே வி ஆர் கோயிங் டு சி அபவுட் த கிச்சன் சேஃப்டி. கிச்சன் சேஃப்டினா என்னம்மா, ஸோ கிச்சனில் நம்ம பண்ண போகும்போது அங்கே என்னென்ன ப்ரிகாஷன் ஒர்க்ஸ்லாம் எடுத்துக்கணும். சரியா, நம்ம போய் என்ன பண்ணக்கூடாது, அம்மா கிச்சனில் இருக்கும்போது போய் விளையாடிட்டு இருக்கக்கூடாது. அவங்க எதாவது தாளிச்சிட்ருக்கலாம், பொரிச்சிட்ருக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண என்ன ஆகும், நம்ம மேலே தெரிக்க சான்ஸ் இருக்குது, அம்மா மேலேயும் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதேமாரி சிலிண்டர்ஸ் எல்லார் வீட்லேயும் இப்போ நம்மளுடைய சிலிண்டர்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சிலிண்டரும் எவ்வளோ கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா. கிச்சன் இஸ் அன் இம்பார்ட்டண்ட் பிளேஸ் இன் அவர் ஹோம்ஸ். அதாவது நம்ம வீட்டில் கிச்சன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லையா. எஸ், ரொம்ப முக்கியமான பிளேஸ். ஓகேங்களா. வி ப்ரிப்பேர் அவர் ஃபுட் இன் த கிச்சன். ஸோ நம்ம சாப்பாடு எங்கே செய்வோம், கிச்சனில் தானே செய்வோம். ஓகே. வி யூஸ் கேஸ் சிலிண்டர்ஸ் ஃபார் குக்கிங். நம்ம குக் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம், சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சம் ஆஃப் அஸ் மே யூஸ் எலக்ட்ரிக்கல் ஸ்டவ். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டில் குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா கேஸில் செய்வாங்க. ரைஸ் மட்டும் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் குக்கர் இருக்கும் பாருங்கள், அதில் செய்வாங்க. ஸோ சிலர் வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்வில் செய்வாங்க. அதாவது ஒரு மாதிரி அழகாக அது மேலே வச்சுட்டு பண்ணுவாங்க. பட் இட் இஸ் நாட் எக்கனாமி. அதாவது நமக்கு என்னென்னா, பிகாஸ் கரண்ட் ரொம்ப இழுக்கும் இல்லையா. ஸோ நம்ம அவாய்ட் பண்ணிட்டு கேஸ் யூஸ் பண்ணுறது பெட்டர். த எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் என்விரான்மெண்ட்ஸ் இன் த கிச்சன்ஸ் மே பி லிட்டில் டேஞ்சரஸ். ஓகேவா. ஸோ அங்கே இருக்கிற திங்ஸும் அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரும் நம்மளுக்கு டேஞ்சர் தான். ஏன் டேஞ்சர்னு சொல்கிறோம், ஸோ அம்மா என்ன பண்ணுவாங்க, அங்கே நிறைய பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம போய் உருட்டிகிட்டு இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் என்ன வச்சுருவாங்க, ரோமன் வச்சுருப்பாங்க, நைஃப் வச்சுருப்பாங்க, இன்னும் சில திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு ஹார்ம்ஃபுல் கொடுக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ண, அங்கே போய் விளையாடிட்டு இருந்தோன்னா நமக்கு என்னது, அது டேஞ்சரை தான் கொடுக்கும். ஸோ வி நீட் டு பி காஷியஸ் அண்ட் கேர்ஃபுல். ஸோ ரொம்ப என்ன பண்ணணும், ரொம்ப முன்னெச்சரிக்கையாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். we should do and shouldn't do in the kitchen or given below. ஸோ நம்ம என்னெல்லாம் அங்கே செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா. கேஸ். ஸோ கேஸ் தெரியும் இல்லையா. யூ நோ இட் வெரி வெல். கேஸ் கேச்சஸ் ஃபயர் ஈஸிலி. கேஸ் என்ன பண்ணும், ஈஸியாக என்ன பண்ணும், ஃபயர் கேட்ச் பண்ணும். இப்போ சப்போஸ் நம்ம மறந்து போய் கேஸை வந்து ஓப்பன்லேயே வச்சுட்டு போயிட்டா என்ன ஆகிடும், மறந்து போய் நம்ம உள்ளே போய் பச்சை டமால், எவ்வளோ நியூஸில் படிக்கிறோம் அம்மா இல்லை. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணாமையே போயிட்டு நைட்டில் தூங்குனதால அதில் லீக்கேஜ் இருந்து மார்னிங் போய் ஆன் பண்ணப்போ என்ன ஆயிடுச்சு, ஸோ ஃபேமிலி மொத்தமே கருகி இறந்து போயிடுச்சுன்னு எவ்வளோ நியூஸ் படிக்கிறோம் இல்லையா. ஸோ வி ஷுட் பி வெரி கேர்ஃபுல் யூஸிங் த கேஸ். ஒன்ஸ் கேஸ் இஸ் லீக்ட் தேர் மே பி டேஞ்சரஸ் கான்சிக்வன்ஸ். ஸோ ஒன்ஸ் நமக்கு கேஸ் வந்து லீக் ஆகிடுச்சுன்னா நிறைய டேஞ்சரஸ் விளைவுகள் சந்திக்க நேரிடும். ஸோ வி நீட் டு பி கேர்ஃபுல் அண்ட் வைல் ஹேண்ட்லிங் சிலிண்டர். ஆனால் நம்ம சிலிண்டர் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போல்லாம் நம்ம கிச்சனுக்கு வந்து சமைக்க போகிறோம் அப்போ மட்டும் நம்ம சிலிண்டர் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் தட் வாட் வி ஹேவ் டு டூ, வி ஹேவ் டு க்ளோஸ் இட். ஓகேங்களா. நம்ம மூடிடணும். த ஃபாலோயிங் டேபிள் gives what should we do and what we shouldn't do while handling gas cylinder. ஸோ நம்ம கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணும்போது என்னெல்லாம் யூஸ் பண்ணணும், என்னெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது இங்கே டேபிள் காலமாக கொடுத்துருக்காங்க, டேப்லெட் காலமாக கொடுத்துருக்காங்க. டூஸ் டோன்ட்ஸ். ஓகேவா. என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. டூஸ் ஃபர்ஸ்ட் ஒன், கீப் த சிலிண்டர் இன் வெர்டிக்கல் பொசிஷன் அட் பிளெயின் லெவல் அண்ட் இன் எ வெல் ஆட் பிளேஸ். அதாவது நம்ம சிலிண்டரை எப்படி பண்ணோம், வெர்டிகல்ஸ், அதாவது அப்படி நிற்கிற பொசிஷனில் தான் வைக்கணும். அப்படி செங்குத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் வைக்கணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சில வீட்டிலலாம் கேஸ் தீர போகிற கட்டளத்தில் பார்த்திங்கன்னா கவுத்தி வச்சுருவாங்க. ஒன்று கவுத்தி வச்சுருவாங்க, இல்லை படுக்க வச்சுருவாங்க. அப்படிலாம் நம்ம பண்ணவே கூடாதுமா. இருக்குதோ இல்லையோ நம்ம எப்போயுமே நம்ம வெர்டிக்கல் பொசிஷன் செங்குத்தை தான் வைக்கணும். படுக்க வச்சாலோ இல்லை கவுத்தி வச்சாலோ சப்போஸ் நமக்கு என்ன பண்ணலாம், அந்த கேஸ் டியூப் பிடிங்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வி ஷுட் நாட் டூ தட். எப்போயுமே எப்படி என்ன தான் வைக்கணுமா, வெர்டிக்கல் பொசிஷனில் தான் வைக்கணும். டு நாட் கீப் த சிலிண்டர் இன் ஹரிசாண்டல் ஆர் இன்வெர்டட் பொசிஷன். நான் சொன்னதுதாம்மா, எப்போயுமே ஹரிசாண்டல் படுக்க வச்சோ இல்லை தலைக்கீழே என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. ஓகேங்களா. கீப் த லைட்டர் ரெடி அண்ட் தென் டர்ன் ஆன் த கேஸ் ஸ்டவ் நாப். எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும், போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், கேஸ் திறந்துட்டு டொப்புக்கு அடிக்கணுமா, அப்படி அடிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அந்த நாபை நம்ம டர்ன் இப்படி ஆன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம லைட்டர் ரெடியாக வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், டக்குன்னு பற்ற வைக்கணும். டு நாட் டர்ன் த நாப் பிஃபோர் லைட்னிங் த லைட்டர். இட் மே லீட் டு கேஸ் லீக்கேஜ். நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஸோ லைட்டர் கிட்ட வச்சுக்காமல் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் லைட்டர் தேடுறது, அந்த மாதிரி வேலைலாம் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே ரெடியாக தான் வச்சுக்கணும். ஸோ நம்ம எப்போ ஆன் பண்ண போகிறோமோ அப்போ தான் லைட்டர் யூஸ் பண்ணணும். சரிங்களா.
லைட்டர் எப்பயுமே என்ன பண்ணியிருக்கணும், ரெடியாக வச்சுக்கணும். கீப் த விண்டோஸ் அண்ட் டோர் ஓப்பன் டு என்ஷூர் வென்டிலேஷன் இன் கேஸ் ஆஃப் கேஸ் லீக்கேஜ். நம்ம எப்பயுமே ரூமில் என்ன பண்ணணும், கிச்சனில் பார்த்தோன்னா 1க்கு 2 விண்டோஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் கேஸ் லீக்கேஜ் இருந்தாலும் நம்ம ஓப்பனில் இருந்தால் நம்ம அந்த கேஸ் வந்து அந்த ஜன்னல் வழியாக போகணும். ஸோ நல்ல வென்டிலேஷன், நல்ல காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி நம்ம அதை பார்த்துக்கணும். சப்போஸ் லீக்கேஜ் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கொடுக்காது. டு நாட் turn on electrical appliance in the kitchen if there is a gas leakage. It may lead to fire. Suppose நம்ம கிச்சனுக்குள்ளே போகிறோம், நம்ம ஜன்னல் திறந்துடல, நமக்கு ஒரு மாதிரி கேஸ் ஸ்மெல்லாக வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சடனாக லைட் ஆன் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனுக்கு போனாலே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி விடணும். நம்மளுக்கு சில டைம் நம்ம கேஸ் ஸ்மெல் இல்லாமல் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு கோல்டு இருக்குது அப்படின்னா அந்த ஸ்மெல் கூட தெரியாமல் இருக்கலாம். எப்போயுமே கிச்சனுக்கு போனால் ஃபஸ்ட் என்ன பண்ணணும், நம்மளோட விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சென்று லைட் ஆன் பண்ணுறது பெட்டர். ஏன்னா சப்போஸ் கேஸ் லீக்கேஜ்னா டக்குன்னு பண்ணுவோம், ஃபயர் பிடிச்சிக்க நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்வேஸ் யூஸ் ISI ஸ்டாண்டர்ட் கேஸ் ஸ்டவ்ஸ், ரெகுலேட்டர்ஸ் அண்ட் கேஸ் டியூப்ஸ். எப்பயுமே ISI, அதாவது ISI முத்திரை போட்ட திங்ஸ், அதாவது குவாலிட்டியான திங்ஸ். ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு இது வந்து அப்ரூவ்ட் அப்படின்னு சொன்ன அந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வும் ரெகுலேட்டர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். டியூப்ஸும் சரிங்களா. மேக்ஸிமம் பார்த்தோன்னா இப்போலாம் நம்ம இதெல்லாம் நம்ம வெளியிலே வாங்குறதில்ல. ஒன்ஸ் வி ஆர் கெட்டிங் த கேஸ்க்கு புக் பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணிடுறாங்க, நமக்கு அவங்க கேஸ் அடுப்பு கொடுத்துட்றாங்க, ஸ்டவ் கொடுத்துட்றாங்க, லைட்டர் கொடுத்துட்றாங்க, எவ்ரிதிங் இட்ஸ் செல்ஃப் கிவிங், எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம புதுசாக போய் கடையில் மெனக்கட்டு இதுக்காக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இட் இஸ் சேஃப்டி ஒன்லி ஃபார் அஸ். டோன்ட் யூஸ் low quality gas stoves, tubes and regulators. It may lead to gas leakage. Suppose நம்ம இப்படி வாங்காமல் இல்லை காசு கம்மியாக இருக்குது வெளியில் அப்படின்னு சொல்லி வாங்கினா அது என்ன பண்ணுது, குவாலிட்டி இல்லாமல் இருக்கலாம், லீக்கேஜஸ் நமக்கு வர சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம எப்பவுமே நம்மளோட கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ISI முத்திரை போட்ட திங்ஸை தான் யூஸ் பண்ணணும். காட் இட்மா? இந்த டேப்லெட் காலம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஸோ நம்ம என்னென்ன பண்ணக்கூடாது, டூஸில் என்னது, கிச்சனில் போயிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பயுமே வந்து சிலிண்டரை ஹரிசாண்டலாவோ இல்லை இன்வெர்ட்டடாக வைக்கக்கூடாது. எப்பயுமே எப்படி தான் வைக்கணும், வெர்டிக்கலாக தான் வைக்கணும். அதே மாதிரி என்ன பண்ணணும், நம்ம லைட்ரு ரெடியாக வச்சுக்கிட்டு தான் டர்ன் ஆன் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன, நிறைய காத்தோட்டம் இருக்கணும். அதுக்கப்புறம் ISS பிராண்டடோட திங்ஸ் தான் வாங்கணும். ஸோ இதுக்கூட ஆப்போசிட் திங்ஸ் தான் டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ், அதாவது நம்மளோட எலக்ட்ரிக்கல் திங்ஸ். ஓகேங்களா. டு நாட் ஆப்ரேட் எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ் with wet hand because it leads to electrical shock. நம்ம ஈர கையோட போயிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணலாமா, பண்ணக்கூடாது. சப்போஸ் அப்படி பண்ண என்ன பண்ணணும், ஷாக் அடிக்கும். சரிங்களா. ஓகே. ஃபயர். டு நாட் கீப் த இன்ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ் லைக் கெரோசின் எக்ஸெட்ரா நியர் த ஸ்டவ். நம்ம என்ன பண்ணக்கூடாது, அங்கே போய் கிச்சனில் நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், ஒரு திங்ஸ் அப்படின்னாலும் கெரோசின்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், நேராக தூக்கிட்டு போய் எங்கே தான் வைப்போம், கிச்சனில் தான் வைப்போம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இங்கே கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கோம், நமக்கு கேஸ் லீக்கேஜ் இருக்குன்ற பயமே ஜாஸ்தி இருக்கும். அதில் போய் நீங்கள் போய் கெரோசினை வச்சா சப்போஸ் லீக் ஆகி சப்போஸ் தட்டி கீழே விழுந்துச்சுன்னா அதுவும் நமக்கு ஹார்ம்னஸை கொடுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, நியர் ஸ்டவ் கிட்ட கெரோசின் வைக்கக்கூடாது. இன் கேஸ் ஆஃப் person's clothes catches the fire, cover the person with a thick blankets or carpet. சப்போஸ் நம்ம கிச்சனில் இருக்கோம், தெரியாமல் நம்ம இப்படி திரும்பும்போது நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து தீ பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு டக்குன்னு என்ன பண்ணிடணும், ஒரு பிளாங்கெட் போட்டு போத்திடணும். ஸோ அந்தளவுக்கு ஹெவியாக போகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. சப்போஸ் அப்படி ஆச்சுன்னா பிளாங்கெட்ஸ் அதை போர்வை போற்றி டக்குன்னு அந்த ஃபயரை ஆஃப் பண்ணிடணும். இஃப் கெரோசின் ஆர் ஆயில் கேசஸ் ஃபயர், யூஸ் சாண்ட் டு புட் அவுட் த ஃபயர். சப்போஸ் கெரோசினால் வந்து ஃபயர் வந்து பர்ன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், உடனே போயிட்டு அங்கே போய் துணியை போட்டு போடாமல் அதுக்கு பதிலாக என்ன போடலாம், சாண்டுனா மண் எடுத்து கொட்டினோன்னா டக்குன்னு என்ன பண்ணும், அந்த ஃபயர் நின்றுடும். If solid materials like wood catches fire, use water to put out the fire. Suppose இப்போ ஒரு மரக்கட்டை இறக்கட்டை வந்து டக்குன்னு பிடிச்சிட்டு எரியுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி அணைக்கலாம். ஓகேங்களா. If an electrical appliance catches fire, unplug the appliance and disconnect the electricity. Suppose வந்து இப்போ ஏதோ எலக்ட்ரானிக் குட்ஸ் வந்து இருக்குது, அதை டக்குன்னு பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்ம டக்குன்னு போயிட்டு அந்த ஸ்விட்ச் தான் ஆஃப் பண்ணணும். அந்த சமயத்தில் போயிட்டு பிளாங்கெட் க்ளோஸ் பண்ணுறதோ, ஏன்னா பிகாஸ் அது கரண்ட்டு மேபி அதில் கரண்ட் லீக்கேஜ் இருக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம போயிட்டு பிளாங்கெட் போடுறதோ, தண்ணி ஊற்றுறதோ, சாண்டு கொட்டுறதோ இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஸ்விட்ச் ஆஃப் பண்ணணும். ஸோ சப்போஸ் அது மாதிரி பற்றிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளக்கை ரிமூவ் பண்ணிடணும். சரிங்களா.
யூஸ் ப்ராப்பர் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் டு புட் அவுட் த ஃபயர். நம்ம ஸ்கூல்ஸில் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் வச்சுருப்பாங்க. சப்போஸ் ஃபயர் பற்றிக்குச்சுன்னா உஷ்ன்னு அப்படியே ஒரு பவுடர் மாதிரி வெளியில் வந்து என்ன பண்ணும், அந்த ஃபயரை புட் அவுட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பரான எக்ஸ்டிங்யூஷன் வச்சுட்டு கொடுத்தோம் நமக்கு நல்லது. ஓகே. Do you know, in order to avoid fire, any one of the following sources is removed. Okay, cut off the fuel, cut off the air supply, lower the temperature. சப்போஸ் வந்து இப்போ திகுதின்னு நமக்கு ஒரு ஃபயர் எரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா அதை நிப்பாட்டுறதுக்கு என்ன ஃபஸ்ட்டு அது எரியறதுக்கான சோர்ஸை வந்து நம்ம எடுத்துட்டாலே என்ன பண்ணிடும், எரியறது கம்மியாகிடும். இப்போ வந்து ஒரு கட்டை எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, 4 கட்டை போட்டு எரிஞ்சிட்ருக்குன்னா அந்த கட்டையை வந்து ஜஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணாலும் என்ன ஆகிடும், ஸோ நம்ம ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி எட்ட வச்சிட்டாலே ஒன்றா குமிஞ்சு எரியறது கட்டாயிடும். கட் ஆஃப் த ஏர் சப்ளை. ஒரு இடத்துல வந்து காற்று அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, என்ன இருக்கும், இன்னும் வந்து தீ பிடிச்சதாக இருக்கும். பிகாஸ் வந்து ஆக்சிஜன் ஏரில் இருக்கிறதால இன்னும் திகுன்னு எரியும். அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு ஒரு துணியை போட்டு மூடுறது. இப்போ சப்போஸ் யாராவது ஒருத்தோட உடம்புல வந்துட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னா அவங்களுக்கு இப்படி போட்டுன்னா ஃபுல்லாக ஆக்சிஜன் வந்து உள்ளே போகாது, கவர் ஆகிடும். ஸோ ஆனால் நான் ஆனது தீ பிடிச்சி ஃபர்தராக ஏறி எடுத்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ வந்து ஏர் சப்ளை வந்து கட் ஆஃப் பண்ணணும். அடுத்தது லோயர் த டெம்பரேச்சர். அந்த சுற்றி இருக்கிற டெம்பரேச்சரை வந்து அந்த இப்போ ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த டெம்பரேச்சர் குறைச்சாலே சரி கூல் டவுன் பண்ணாலும் என்ன ஆகிடும், நம்மளுக்கு தீ வந்து பரவறது கம்மியாகிடும். சரிங்களா. மேக்ஸிமம் பார்த்துருக்கீங்களா, இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தீ எரியும், ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி அடிப்பாங்க. பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி அடிக்கும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா அங்கே இருக்கிற டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு தீ நின்றுடும். ஓகே. டைப்ஸ் ஆஃப் ஃபயர். கிளாஸ் ஏ. ஃபஸ்ட்டு டைப்ஸ் ஆஃப் ஃபயர், டைப்ஸ் ஆஃப் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். சப்போஸ் வந்து இப்போ வந்து எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து தீ பற்றிச்சுன்னா என்ன மாதிரி திங்ஸ் யூஸ் பண்ணணும், அது ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் என்ன யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வுட்டோ பேப்பரோ இல்லை மரக்கட்டியோ இல்லை பேப்பரோ இருந்தால் அதுக்கு என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி அமைக்கலாம், வாட்டர் யூஸ் பண்ணலாம். அப்புறம் கிளாஸ் பி வந்து லிக்விட் ஆர் கேஷியஸ் ஃப்ளூயிட். இப்போ ஏதோ லைக் கெரோசினோ இல்லை வந்து கேஷியஸ் ஃப்ளூயிட் மாதிரி இருந்துச்சுன்னா கேஷியஸ் ஃப்ளூயிட் பெட்ரோல்மா. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இப்போ தீப்பச்சிட்டு எரிச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு என்ன யூஸ் பண்ணணும், கார்பன் டை ஆக்சைடு யூஸ் பண்ணணும். ஓகே. அடுத்தது பார்த்து எலக்ட்ரிக்கல் சோர்சஸ். சப்போஸ் வந்து எலக்ட்ரிக்கல் சோர்சஸ் இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணணும், ட்ரை கெமிக்கல் வச்சுட்டு அது என்ன பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்மாக நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ தீப்பூச்சி எடிக்கிறது அது என்னென்ன அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஜஸ்ட் சீட் ஓவர். இங்கே என்ன ஃப்ளக்கில் தீப்பூச்சி எரியுது. ஸோ தீப்பூச்சி எரிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், we have to switch off the thing. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே வந்து தீப்பிடிச்சிட்டு எரியுது. நான் என்ன சொல்லியிருந்தேன், blanket யூஸ் பண்ணணும் பிகாஸ் we have to stop the oxygen from the environment. ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட் டைப் ஆஃப் எக்ஸ்டிங்யூஷன் பார்த்தீங்கன்னா ஏ பின்னு சின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ வந்து எதுக்கு, வுட்டுக்கும் பேப்பருக்கும். பி எதுக்குமா, லிக்விட் கேஷஸஸ்க்கும். அடுத்தது லிக்விட் அண்ட் கேஷஸ் ஃப்ளூயிட். சி எதுக்கு, எலக்ட்ரிக்கல் சோர்ஸ். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் ஸ்கூல்ஸில் போய் பாருங்கள், அந்த எக்ஸ்டிங்யூஷனில் ஏ போட்டிருக்கா, பி போட்டிருக்கா, சி போட்டிருக்கான்றத நோட் பண்ணுங்க. சரிங்களா. நெக்ஸ்ட் we move on to the next topic, next thing topic. Okay, burns. Burns நம்ம தீக்காயம் சொல்லுவாங்களே, that is burns. Okay, in case of minor burns, the burnt area should be held under a cool running water for some time and proper medical treatment should be given. Suppose நம்ம சமைச்சிட்டே இருக்கோம், டக்குன்னு வந்து கையை சுட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றினா என்ன ஆகிடும், நமக்கு அந்த பேர்ன்ஸ் இருக்கிறது கொஞ்சம் கூல் டவுன் ஆகிடும், ஃபர்தராக டெவலப் ஆகாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது என்னன்னு சொல்லலாம்னா, சப்போஸ் அந்த இடம் நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப எரிகிற மாதிரினா வாட்டர் யூஸ் பண்ணலாம் தான். பட் ஆஃப்டர் தட் யூ ஹாவ் டு அப்ளை த ஆயில், என்ன சொல்ல, தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது ஃபர்தராக அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஷ்ரிங்க் ஆகாமல், ரொம்ப ஃபர்தராக எதுவும் ஆகாமல் தடுக்கும். ஸோ ஐ யூஸ்வலி டூ தட். ஸோ உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அது பண்ணலாம். எனி பிளிஸ்டர்ஸ் இஸ் ஃபார்ம் ஷுட் நாட் பி ப்ரிக்கல்டு. அதாவது சப்போஸ் கொப்பளம் வந்துருச்சு அப்படின்னா ஐயோ நம்ம என்ன பண்ணோம், அது கொப்பளம் வந்துச்சு இல்லை கை வச்சு நோண்டுறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருப்போம். யூ ஷுட் நாட் டச் தட் ஒன். பிகாஸ் நம்ம பிளிஸ்டர்ஸ்னால் அந்த கொப்பளம் வந்து இப்படி புசுன்னு இருக்கும், அதை போய் நீங்கள் கிள்ளி விட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணி பக்கத்தில் பட்டு இன்னும் ரொம்ப நிறையா வர ஆரம்பிக்கும். இன்னும் அதுன்னு சொல்ல இல்லாமல் ரொம்ப இன்ஃபெக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆகிடும். என்விரான்மெண்ட்டில் பண்ணிச்சுன்னா பாக்டீரியாஸ் ஈஸியாக அட்டாக் ஆகிடும். ஸோ யூ ஷுட் நாட் டூ தட் ஒன். பர்ன்ஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கூல் டவுன் பண்ணலாம். அதே பிளிஸ்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் டச் பண்ணக்கூட கூடாது, பிரிக்னானா கிள்ளக்கூடாது. ஓகேங்களா.
ஓகே, ஐ திங்க் த செஷன் இஸ் ஓவர். இந்த ஃபர்ஸ்ட் லெசன் ஓவர்மா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்னன்னா அவங்களுக்கு எவால்யூஷன் பார்ட்டு தான். தட் ஐ வில் டெல் யூ லேட்டர். அண்ட் யூ ஜஸ்ட் மார்க் தீஸ் திங்ஸ். உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே டக் நீங்களே ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ இட்ஸ் நாட் அ பிக் டீல். ஸோ இந்த லெசன் முடிச்சாச்சு. ஓகே, வில் மீட் இன் த next class. Thank you, children.